இளநீரில் என்னென்ன செய்யலாம் என்பதை பற்றி விவரிக்கிறது இந்த காணொளி. பொதுவாகவே அனைவருக்கும் பிடித்த ஒரு பானம் என்றால் அது இளநீர். இது வெயில் காலத்தில் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் நம் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இதில் மினரல்ஸ் கொட்டி கிடக்கிறது. இதனை எப்போதும் குடிக்கிற மாதிரி குடிக்காமல் இந்த மாதிரி குடிச்சு பாருங்க, சும்மா டேஸ்ட் அள்ளும். இந்த இளநீரில் இயல்பாகவே இனிப்பு சுவை இருக்கும். இதில் மேலும் சுவையை கூட்ட என்ன செய்ய வேண்டுமென்றால், முதலாவது புதினா, எலுமிச்சை பழ சாறு, தேன், முடிந்தால் கொஞ்சம் வழுக்கையும் சேர்த்து ஜூசரில் ஒரு சுற்று விட்டு குடித்து பாருங்கள். இந்த புத்துணர்ச்சியூட்டும் பானம் தேங்காய் நீரின் இயற்கையான எலக்ட்ரோலைட்டுகளை எலுமிச்சை பழத்துடன் இணைத்து உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். இரண்டாவது, இளநீர் மில்க் ஷேக். தென்னிந்தியாவில் ஒரு பிரபலமான பானம். இளநீரின் செழுமையையும் தேங்காய் வழுக்கையின் வழுவழுப்பையும் பாலில் கலப்பதால் இந்த கலவை திருப்திகரமான ருசியான சுவையை நிச்சயம் வழங்கும். மூன்றாவது, இளநீர் அன்னாச்சி ஜூஸ். இந்த அன்னாச்சி சாறுடன் இந்த இளநீர் சேரும்போது கொண்டு வரும் மினரல்கள் உங்களை சோர்விலிருந்து நிமிடத்தில் சுறுசுறுப்பாக்கும். இந்த பானம் சுவை மற்றும் ஆரோக்கியத்தின் மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது, தாப் ஷர்பத். கொல்கத்தாவைச் சேர்ந்த தாப் ஷர்பத் எளிமையாக இளநீர், அதோடு கொஞ்சம் எலுமிச்சை சாறு, உப்பு, சர்க்கரை சேர்த்து செய்யப்படுவது. இது சாதாரண சர்பத்தை விட பன்மடங்கு சுவையுடன் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.